ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மழைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டீ வெரைட்டி தான் பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மழை சீசன், எல்லாருக்கும் சளி இருமல் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த டீயை நம்ம வாரத்துக்கு 2 வாட்டி போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த சளி இருமல் இதெல்லாம் நம்மளுக்கு வராதுங்க. வாங்க அந்த டீ எப்படி செய்கிறது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். மழை சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டீ செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மிக்ஸி ஜாரில் 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பவுடர் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் டீ போடுறதுக்காக. 4 திப்பிலி சேர்த்துக்கோங்க. சுக்கு 1/2 இன்ச்சு எடுத்துக்கோங்க. சுக்கு இல்லைன்னா நீங்கள் இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வர மல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ட்ரை பவுடராக பண்ணி எடுத்துக்கணும், தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம போட்ட அளவுகளை நீங்கள் நிறைய குவான்டிட்டி அளவு சேர்த்து நீங்கள் நிறைய பவுட்ரு பண்ணி எடுத்து ஒரு பாட்டிலில் சேர்த்து வச்சுக்கலாம். நம்ம வேணுங்கிறப்போ கூட டீ போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 பங்களவு தண்ணி சேர்த்துக்கோங்க. டம்ளர் கணக்குக்கு 2 அந்த மாதிரி வச்சுக்கோங்க. தண்ணி ஓரளவுக்கு கொதிக்கும் போது நம்ம செய்து வச்சிருக்கிற பவுடரை அதில் சேர்த்துருங்க. பவுடரை சேர்த்த உடனே நீங்கள் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு அது ரொம்ப நேரம் கொதிக்கணும். நம்ம ஊற்றின 2 பங்கு தண்ணி பார்த்திங்கன்னா 1 பங்குக்கு கீழே வர அளவுக்கு நம்மளுக்கு கொதிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அப்போ தான் நம்மளுக்கு அதில் இருக்கிற அந்த இன்க்ரீடியண்ட்டில் இருக்கிற சத்துக்கள்லாம் அந்த டீயில் நம்மளுக்கு இறங்கும். இப்போ நம்ம இனிப்புக்காக வெல்லம் சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கலாம், கருப்பட்டி சேர்த்துக்கலாம். வெள்ளை சுகரை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ 3 டீஸ்பூன் வெல்லம் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். வெல்லம் பவுட்ரு சேர்த்துட்டு வெல்லம் கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அடுத்து இதில் நம்ம ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோங்க. அது என்ன அப்படின்னா துளசி இலை. துளசி இலை நார்மலாகவே துளசி இலையை நம்ம டெய்லி 2 இலை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சளின்றதே இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த டீயில் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே ஒரு எஃபெக்டிவான ஒரு மருந்தாக இருக்குங்க. இப்போ ஒரு 4-5 துளசி இலையை அதில் சேர்த்தாச்சு. துளசி இலையை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ண பிறகு தான் நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற சூடான பாலை இதில் சேர்க்கணும். தண்ணி ஊற்றாமல் பால் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் அதை நம்ம வடிகட்டிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின டம்ளரில், அதாவது நான் ஒரு ஜக்கில் இந்த ஜக் அளவு நான் ஊற்றினேன், 2 ஜக்கு ஊற்றினேன். பட் எனக்கு இப்போ டீ கிடச்சிருக்கிறது பாருங்கள், 1 ஜக்கு தான் கிடச்சிருக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் சுண்ட வைக்கணும். இது ரொம்பவே முக்கியமான ஒன்று. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த டீ பார்த்திங்க அப்படின்னா இப்போ மழை சீசன் அப்படிங்கிறதுனால இந்த டீயை நீங்கள் வாரத்தில் 2 வாட்டி இல்லை 3 வாட்டி செய்து குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி பெரியவங்களும் குடிக்கலாம். குழந்தைங்க அப்படின்னா ஒரு 10 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும். ஸோ சின்ன குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு தனியாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நம்மளுடைய சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். டீ போட்டாச்சு, வாங்க எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். டீ ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, நல்லா காரமாக இருக்குது. மழைக்கு இந்த மாதிரி நம்ம டீயை போட்டு குடிக்கிறதுனால நம்மளுக்கு சளி இருமல்லாம் இருந்துச்சுன்னா அதுவே கரைஞ்சிட்டு வந்துடும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செம்பாவின் வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும் பாருங்கள், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ.